என்னோட ஒப்பீனியன் படி இது நான் பார்த்துருக்கேன் யூடியூப்ல ஃபாரின் சைடு தான் நான் ஃபர்ஸ்ட் இதை டைப் பார்த்தேன். பட் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் நம்ம ஊரில் இருக்கான்னு சொல்லிட்டு நான் நார்மலாக இப்போ ஒரே சர்ச் பண்ணேன். ஓகே, பிகாஸ் நான் ஃபிஷியோ ட்ரை பண்ணிட்டு எனக்கு ஃபிஷியோலையும் அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைச்ச மாதிரி தெரியல. ஸோ அதனால் போட்டு இப்போ இதோட ரூட் என்னன்னு பார்க்கணும் சர்ச் பண்ணுறப்ப தான் ஐ கெட் டு ஃபைண்ட். ஓகே, இப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எனக்கு இது இப்போ எப்படி இருக்குன்னா எனக்கு உண்மையிலே கொஞ்சம் பேக் பெயின்னால வந்தேன். பட் எனக்கு இதை விடவே எனக்கு இப்போ இங்கெல்லாம் கூட எனக்கு ஸ்ட்ரெஸ் அவ்வளோ இருந்திருக்கு. மேபி அதை நான் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் போல. இப்போ எனக்கு இதெல்லாம் படாது. இப்போ எனக்கு ஃபுல் பாடி பண்ணது கூட எனக்கு கம்ப்ளீட்டாகவே கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்குது. என்னோட நெக்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எப்பயுமே எனக்கு கொஞ்சம் ஹோல்ட் ஆகும். நான் எனக்கு ஜிம்மில் போனதால உங்கள் நெக்கு ஒரு மசில் ஆகிடுச்சு போல இருந்து. பட் இது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை. பேக்குமே இப்போ எனக்கு பெயின். இப்போ நான் பைக் ஓட்டிட்டு வர வரைக்குமே எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போது இது எடுத்ததுக்கு அப்புறமேட்டா எனக்கு ஃபைன். இப்போ எனக்கு அந்த என்னோட பிரெயின் அங்கே போகவே இல்லை. அவங்க பெயின் இருக்குன்னு நான் மறந்துட்டேன். பட் அதெல்லாம் வராது. ஆனால் இது நம்மளுக்கு ஜென்ரலாக வரும் போகும், அது ப்ராப்ளம் கிடையாது. எதனால வருது, என்ன ரூட் காஸ் அதை தெரிஞ்சுட்டா போகும். ஃப்ரீயாச்சு. பெயின் கிடையாது இல்லையா? ஃபுல் பேக் சைடு திரும்புங்க. ஒரு நிமிஷம் ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் பின்னாடி போங்க. ஓகே, ஆக்சுவலி என்னன்னா லெஃப்ட் இருக்கு இல்லையா, லெஃப்ட் கொஞ்சம் பேக்கில் இருக்கு. காலை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இப்போ தான் தெரியும். லெஃப்ட் சைடு உங்களுக்கு பெயின் இருக்கு. பேக்கு லெஃப்டா ரைட்டா? இப்போ நான் இந்த பக்கம் படுக்கிறப்ப தான் எனக்கு அந்த ப்ரெஷர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது. இந்த பக்கம் படுக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, ஃபுல் பேக் சைடு திரும்பிடுங்க. ஃபுல் பேக் சைடு.
மட்டும் ஃப்ரீயாக வச்சுருங்க. கால் மட்டும் மேலே தூக்குங்க. மேலே தூக்குங்க. அப்படியே முன்னாடி திரும்புங்க. ரைட் சைடு உள்ளதான் வலிக்குது நீங்க இந்த சைடு. ஆமா ஆமா கலந்து வச்சு முட்டையா இப்படி இருக்கு. அந்த இடம் தெரிஞ்சு இல்லையா? கரெக்டாக இந்த ரூட்டு அது ஃபுல்லாக ஃப்ரீ இருக்கும். சரிங்களா? அப்படியே உட்காருங்க. அப்படியே கை வச்சுக்கோங்க. அப்படி பண்ணுங்க. அப்படி நேரம் பண்ணுங்க. கொஞ்சம் பின்னாடி புதுசாக வச்சுக்கோங்க. लूज बड़ी लूज புரியணுமா? பாடி லைட்டாக டைப் பண்ணிக்கணும். பாடி
இன்னொரு பாயிண்ட் பண்ணி சார் சரிங்களா? L4 L5 இல்லையா? இங்கே வந்து கலத்துருவோம். ஓப்பன் ஆச்சு இல்லையா? ஆமாம். ஓகே. என்ன பண்ணீங்கன்னா வியூ பாருங்க. சொன்னீங்க கை வீக்கா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ரெண்டும் பர்ஃபெக்டா இருக்கு. சரிங்களா? கழுத்து சைடு எடுத்துக்கோங்க. லைட்டாக கழுத்து எடுத்துக்கோங்க. இது இழுக்கிற மாதிரி எதாவது இருக்கா? வாய் நல்லா திறந்து போடுங்க. இப்போ நல்லா கை தூக்கிங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? நல்லா கை ஹோல்ட் பண்ணிக்கங்க. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ என்ன ஸ்ட்ரைட்டாக பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஃபேஸ் அப். இப்போ பாருங்க. பர்ஃபெக்டாக இருக்கு. என்ன விஷயம்னா நம்ம L4 L5 இருக்கு இல்லையா? விழுக்கும்போது கழுத்தில் வந்து சொன்னீங்க இல்லையா? ஃப்ரீ ஆச்சு. நீங்கள் அது என்ன பண்ணலாம்? தெராசிஸ் அந்த லம்பா ஃப்ரீ பண்ணிக்கணும். இது ஃப்ரீ பண்ணனா இது ரெண்டு நார்மல் ஈவன் ஆயிடும். சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் நடக்கும்போது இது பண்ணும்போதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இந்த ஜாயிண்ட் ஃப்ரீ பண்ணிட்டோம். L4 L5 ரிலீஸ் பண்ணிட்டோம். தெராசிஸையும் ஃப்ரீ பண்ணிட்டோம். செர்விக்கும் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா முக்கிய ஜாயிண்ட்டும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டோம். அப்போ என்னன்னா இது நார்மலாக பர்ஃபெக்டாக இருக்கும். இது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து